ஹாய்ங்க, வெல்கம் டு பொற்செல்வி இல்லம் vlog. ஹாய். இப்போ வந்து நம்ம கோல்டுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷலான ஒரு டீன்னு சொல்ல முடியாது, இதை ஒரு என்ன சொல்கிறது, காஃப்க்கு உண்டான ஒரு ஒரு பால் இஞ்சி பால் சொல்லுவோம்ல, அதை வந்து நம்ம இப்போ எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப இது சாப்பிட்ட உடனேவே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தரும். ஓகேவா? நான் இப்போ சொல்கிற அளவு வந்து 2 பேருக்கு தான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து குறுமிளகு ஒரு ஒரு 10 நம்பர், சோம்பு கொஞ்சோண்டு, இது வந்து 1 இன்ச் அளவு இஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, பாருங்கள். இப்போ இந்த எண்ணத்தில் வந்து 2 பேருக்கு உண்டான 2 பேருக்கு தேவையான அளவு அந்த தண்ணி ஊற்றிக்கிறோம். 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இதே டம்ளரில் இன்னொன்றுத்தையும் ஊற்றிக்கிறேன். ஓகே, இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆகி நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும்ல, இப்போ வந்து அது 1 டம்ளர் தண்ணியாக மாறணும். அது வரைக்கும் வந்துட்டு நல்லா இந்த தண்ணி வந்து கொதிக்கணும். ஓகே, கொதிச்சிட்ட பிறகு கொதிக்கும் போதே வந்து நம்ம அந்த இன்க்ரீடியன்ட்ஸில் ஆட் பண்ணிடணும். கொதித்த பிறகு அது 1 டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டணும். சுண்டிட்ட பிறகு அதை நம்ம அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா பாயில் ஆகுது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த இஞ்சி, மிளகு, அந்த சோம்பு எல்லாத்தையும் வந்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து 1 டம்ளர் தண்ணி அளவு ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு நம்ம 2 டம்ளர் ஊற்றணும். அது நல்லா கொதித்து இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி அளவு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வடிகட்டிடணும். வடிகட்டிட்ட பிறகு பால் ஆட் பண்ணணும். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து இதை இப்படி வடிகட்டிக்கலாம். ஓகே, வடிகட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து பால் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து அது கூடவே நம்ம கொதிக்கும் போதே பால் ஆட் பண்ணால் வந்து திரிஞ்சா போல் ஆகிடும். அது நல்லா இருக்காது அப்புறம் குடிக்கிறதுக்கு. இப்போ இதில் பால் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வேணும்னா நீங்கள் இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை, நாங்கள் சில பேர் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. நான் வந்து சுகர் ஆட் பண்ணி தான் சாப்பிடுவேன். அப்படியே சாப்பிட்டிங்கனாலும் கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். சுகர் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு சுகர் ஆட் பண்ணி கொடுத்தா தான் குழந்தைங்க சாப்பிடும். பட்டு பெரியவங்க வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் டிஸ்பிளே பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து இதை நான் டிஸ்பிளே பண்ணிட்டேன். இதை சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும் கோல்ட்லேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.